පසුගිය අප්‍රේල් 21 වනදා සොමිතානන්ගේ උත්තානයේ ආලෝකයෙන් පැහැගන්වන්නට තිබූ පාස්කුව සිදු ඛේදවාචකය නිසාම අඳුරු පාස්කුව බවට පත්විය. එම සිදුවීම ඉතිරි කළ අමිහිරි මතකයන් එකට එක්ව එකම පොළවක් මත හුස්ම ගන්න අප කෙසේනම් අමතක කරමුද? කැබලි වී ගිය වටිනා ජීවිත සමග තම ආදරණීයයන්ගේ වියෝව මිනිස් හද කම්පනය කරමින් රිදුම් දුන් දුක් වේදනා, අසරණ වූ පවුල් ජීවිත යලිත් කෙසේනම් පෙර වූ ලෙසටම සකසන්නද? සමිතු පෙම සමග මිනිස් දෑතද ඒ සඳහා දිගු කළ ආයතන කණ්ඩායම් පුද්ගල චරිත අසංකේය අගරතුකුරු පදවි එඬේරානන්ගේ මග පෙන්වීම තුළ සෙත්සරණ සමාජ සේවා ආයතනය සමස්ත සභාව සමගින් ඔවුන් උදෙසාම දියත් කළ තවත් දයාවේ ක්‍රියාන්විතයකි මේ. ඕගොල්ලෝ සියලු දෙනාගේම දුක අපිට දැනෙනවා, වේදනාව අපිට දැනෙනවා. අපි ඔබට ආදරේ, ඔබත් සමග සිටිනවා. ඔබේ කඳුළු පිසදමන්න ඔබත් සමග මුළු ලෝකයේම කතෝලික සභාව එකතු වෙලා ඉන්නවා කියලා කියන්න කැමතියි. මඩු පුදබිමට ඇදහෙළුණු වර්ෂාව වියලි කර්කශක බව සෝදාහැරලා අහස්තලයේ නීල වර්ණය මඩුමේනියන්ගේ දේව මන්දිරයට ආශිර්වාදයක් වෙලා මාස 6කට කලින් වූ දවසක සිතකය තලාපෙලා දැමූ මේ ජනතාව මඩුමේනියන්ගේ ආශිර්වාදයේ යදිනවා. බිඳුනු සිත් සනසා ගන්න දෙවිඳු මෙනෙහි කරනවා. වන්නියේ දේව මාතාවෙනි, ඔබතුමිය පාමුල යදින මේ සියල්ලන්ගේ හදවතේ සංවේදී අත්දැකීමක් ඇත. එය කෙසේ අමතක කරමුද? ඔබතුමියගේ යැදුම් පිහිට හා මධ්‍යස්ථය ඔවුන්ට අත්දැකීමට ඉඩහළ මැනව. ගායනා
පියාණන්ගේද පුත්‍රයාණන්ගේද සුදාත්මයාණන්ගේද නාමයෙන් නාමාණ්ඩවරාහිය යේසු ක්‍රිස්තුවේ නරළුම් කඩවුලෙන් අන්බුම් තුයාව්‍යාරි නට්පුරවුම් උංගල අනේ වරුඩු ඉරුපදාහ ප්‍රියදර සහෝදර සහෝදරයනි, දෙවමාතාවන් වහන්සේ පාමුල මේරු දින මේ සුද්ධෝ යාගය සිදු කරන්නට අපි මෙලෙස මේ සුද්ධෝ අල්තාරයේ වටා එකතු වෙලා ඉන්නවා. 1917 පාතිමාවේදී දෙවමාතාවන් වහන්සේ මැයි මාසේ 13 වෙනිදා ඉඳන් හැම මාසෙම 13 වෙනිදා දවසේදී දර්ශනය වුණා ජසින්තා ලුසි ෆ්‍රැන්සිස්කෝ කියන දරුවෝ 3 දෙනාට. ඔක්තෝබර් මාසේ 13 වෙනිදා අවසාන වසාවට දෙවමාතාවන් වහන්සේ මේ දරුවන්ට දර්ශනය වුණේ අද වගේ ලස්සන දවසක. එතුමිය එදෙන ඒ දර්ශනය වීමේදී මහා ප්‍රාතිහාර්ය වෙන හිරුමඩලේ ප්‍රාතිහාර්ය සිද්ධ වුණා. ඒ නිසා අපි ඉන්නේ දෙවමාතාවන් වහන්සේ පාමුල. දෙවමාතාවන් වහන්සේගේ සරණය බලගතුලි අත්දකින මේ සුද්ධ භූමියේදී අපේ අත් දෙක වැඳගෙන දෙව අම්මට අපේ ජීවිත බාර කරමු. අද දවසේ අපි එතුමියගෙන් ඉල්ලන ඕනෙම දෙයක් එතුමිය දෙන බව අපි විශ්වාස කරමු. විශේෂයෙන් අපේ රට වෙනුවෙන් යාක්ෂා කරමු. දෙව අම්මට අපේ රට බාර කරමු. අපේ පවුල් බාර කරමු. මේ වන්නේ වනාන්තරයේ ඉඳගෙන එතුමිය අවුරුදු 500කට ආසන්න කාලයක් අපේ විශ්වාසය ආරක්ෂා කරලා දුන්නා වගේ අපේ විශ්වාසය ආරක්ෂා කරලා දෙන්නට කියලා එතුමියට අපි කන්න ලව් කරමු. මේ සියලු දේ අපේ හදවතේ තියාගෙන මේ ආගේ පුදන්නට සුදුසන් වන පිණිස සුළු මොහොතක් නිශ්ශබ්දව අපේ පෞසිහි කර ස්වාමීන් වහන්සේගෙන් සමාවිල්ලමු. ஸ்வர்கீய தேவியன் வஹன்சேட மஹிமய வேவா අපි ඔබ වහන්සේට ප්‍රශංසා කරමු. ඔබ වහන්සේගේ ගුණ වර්ණනා කරමු. ඔබ වහන්සේට වන්දනා කරමු. ඔබ වහන්සේගේ මහිමය ප්‍රකාශ කරමු. ඔබ වහන්සේගේ මහත් මහිමය නිසා ඔබ වහන්සේට ස්තුති කරමු. ඒකජනිත පුත්‍ර ස්වාමිනේ, ජේසුස් ක්‍රිස්තුනේ, දෙවි ස්වාමිනේ, දේවාශිපාලකයාණෙනි, පියාණන්ගේ පුත්‍රයාණෙනි, ලොවේ පවහරණ වහන්සේ අපට කරුණා කළ මැනව, ලොවේ පවහරණ වහන්සේ අපගේ ඇදම පිළිගත මැනව,
ක්‍රියාවන්ගේ දකුණු පාර්ශවයේ වැඩ සිටින ඔබ වහන්සේ අපිට කරුණා කළ මැනව ශුද්ධාත්මයන් සමග දේපියන්ගේ මහිමෙහි වැඩවසන්නා වූ ජේසුස් ක්‍රිස්තුනි එකම ශුද්ධෝතන වහන්සේ ඔබ වහන්සේමය එකම ස්වාමී වහන්සේ ඔබ වහන්සේමය එකම පරමෝත්මයන් වහන්සේ ඔබ වහන්සේමය ආමේන් சேவிப்போமாக இறகுமுள்ள இறைவா வல்வர் எங்களுக்கு உதவி புரிந்தருளும் கடவுளை பெற்றெடுத்த புனிதாண்ணை நினைவைக்க கொன்றாடும் நாங்கள் அவருடைய பரிந்துரைந்த உதவியால் எங்கள் பாவங்களிலிருந்து வெளிப்பட்டுமாக உம்மோடு வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியா உம்மை மன்றாடுகின்றோம் පළමුවන කියවීම රාජාවලී දෙවැනි පොතෙන් ගත් කොටසකි. එවිට නාමාන් බැසගොස් දෙවියන් වහන්සේට කැප වූ මනුෂ්‍යයාගේ කීම ලෙස ජොර්දාන් ගඟෙහි සත්වරක් ගිලි ස්නානය කළේය. ඔහුගේ ශරීරයද කුඩා ළමයෙකුගේ ශරීරය මෙන් පවිත්‍ර විය. එවිට ඔහු තමාගේ මුළු පිරිවර සමග දෙවියන් වහන්සේට කැප වූ මනුෂ්‍යයා වෙතට හැරී ආවුත් ඔහු එදිරියේ සිට කතාකොට ඉතින් ඊශ්‍රායල්හි සිටින දෙවියන් වහන්සේ මිස මුළු පොළොවේ වෙත දෙවි කෙනෙක් නැති බව දැන් මම දනිමි. එබැවින් දැන් ඔබේ මෙහෙකරුවාගෙන් තෑගි පිළිගත මැනවයි කීය. එලීෂාද කතා කරමින් මා සේවය කරන ජීවමාන සමිධානන් වහන්සේගේ නාමයෙන් මම කිසිවෙක් නොපිළිගන්නෙමි දිවුරමින් කීවේය. එවිට ඔහු එය පිළිගන්නා හැටියට ඔහුට පෙරැත්ත කළේය. එහෙත් ඔහු අකමැති විය. එවිට නාමාන් එසේ නැත්නම් කොටලුවන් දෙදෙනෙකුට ගෙන යන හැකි බරට පස්වත් ඔබගේ මෙහෙකරුවාට ලැබේවා. මන්ද මින් මතු ඔබේ මෙහෙකරුවා සමිධානන් වහන්සේට මිස වෙන දෙවිවරුන්ට දවන යාග පූජාවක්වත් යාගයක්වත් ඔප්පු කරන්නේ නැතැයි කීවේය. දේව වාක්‍යය එසේය. දෙවියන් වහන්සේට ස්තෝත්‍ර වේවා. පිළිතුර ගිය ඔබගේ පිළිතුර සමිධානෝ සිය විමුක්ති බලය එළිදරව් කළසේක. සමිධානෝ සිය විමුක්ති බලයෙන් එළිදරව් වනසේක. සමිඳුන්ට නව ගීයක් ගයන්න මන්ද එතුමානෝ අසිරිමත් ක්‍රියා කළසේක. සිය බලයෙන් හා ශුද්ධ ශක්තියෙන් ජයග්‍රහණය ලත්සේක. සමිධානු ස්වකීය ජයග්‍රහණය ප්‍රකාශ කළසේක. ඔබගේ පිළිතුර සමිධානෝ සිය විමුක්ති බලයෙන් එළිදරව් වනසේක. විජාතීන්ගේ ඇස් හමුවෙහි සිය විමුක්ති බලය එළිදරව් කළසේක. එතිමානෝ ඊශ්‍රායල් වංශය කෙරෙහි එතුමන්ගේ ප්‍රේමයත් විශ්වාසකමත් සිහි කළසේක. ඔබගේ පිළිතුර සමිධානෝ සිය විමුක්ති බලයෙන් එළිදරව් වනසේක. මිහිපිට සියලු දෙනා අප දෙවිදුන්ගේ ජයග්‍රහණය දුටුවෝය. එබ්බා ලෝවැසි සියල්ලෙනි සමිඳුන් හට ප්‍රීතියෙන් ගී කයන්න ප්‍රීතිගී ගයමින් එතුමන් පසසන්න. ඔබගේ පිළිතුර සමිධානෝ සිය විමුක්ති බලයෙන් එළිදරව් වනසේක. கிறிஸ்துவோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். திருத்தூதர் திமோத்தேவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்புக்குரியவரே, தாவீதின் மரபில் வந்த இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்பதே என் நற்செய்தி. இதனை நினைவில் கொள். இந்நற்செய்திக்காகவே நான் குற்றம் செய்தவனைப் போல சிறையிட்டு துன்பறுகின்றேன். ஆனால் கடவுளின் வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் மீட்பையும் அதனோடு இணைந்த இன்றுமுள்ள மாட்சியையும் கிறிஸ்து இயேசு வழியாக அடையுமாறு அனைத்தையும் பொறுத்து கொள்கின்றேன். பின்வரும் கூற்று நம்ப தகுந்தது. நாம் அவரோடு இருந்தால் அவரோடு வாழ்வோம். அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதளித்தால் அவர் நம்மை மறுதளிப்பார். நாம் நம்பத்தகாதவரெனினும் அவர் நம்பத்தகுந்தவர். ஏனெனில் தம்மையே மறுதளிக்க அவரால் இயலாது. இவற்றை நீ அவர்களுக்கு நினைவுறுத்து.
இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. சொல்லிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. சமக வனசேக்வா உப சமகதேவனசேக்வா சுவிசேஷகலோக்து மனுசின்லியல்லது தேவ வாக்கிய நாம் மெசேய சுவாமினிய மோகன்சேட மகிமே வேவா. ஜீசஸ் வான்சே ஜெருசலேம பலாயத்தி சமாரியஹா கலீலே மெதின் ගමන් ගත්සේක. උන්වහන්සේ එක් ගමකට ඇතුළු වූ කල ලාදුරු රෝගීහු දස දෙනෙක් උන්වහන්සේට හමු වූහ. ඔහු දුරින් සිට ජේසුස් වහන්ස ආචාර්යනි අපට කරුණා කළ මැනවැයි හඬ නගා කීහ. උන්වහන්සේ ඔවුන් දැක ඔබ ගොස් පූජකවරුන් අභිමුවෙහි පෙනී සිටින්නැයි වදාළ සේක. ඔහු එසේ යද්දී පවිත්‍ර වූහ. ඔවුන්ගෙන් එක්කෙනෙක් තමාසු වූ බව දැන මහා හඬින් දෙවියන් වහන්සේට ගෞරව කරමින් පෙරලා අවුත් උන්වහන්සේගේ පාමුල වැඳ වැටි උන්වහන්සේට ස්තුති කළේය. ඔහු වනාහි සමාරීය ජාතිකයකි. ජේසුස් වහන්සේ කතා කරමින් දහ දෙනෙක්ම පවිත්‍ර වූවා නොවේද? අනෙක් නව දෙනා කොයිද? මේ විජාතිකයා හැර දෙවියන් වහන්සේට ගෞරව කරන පිණිස වෙන කිසිවක් හැරී ආවේ නැද්දැයි කියා ඔහුට කතාකොට නැගිට යන්න, ඔබේ ශ්‍රද්ධාව ඔබ සුව කළේ යයි වදාළසේක. සමිධානන් වහන්සේගේ ගැලවීම දායක සුභාරංචිය නම් මෙසේය. කෙනෙක් ඇහැවොත් ශ්‍රී ලංකාවේ වැඩිපුරම ජනතාව එකතු වෙන, ශ්‍රී ලංකාවේ වැඩිපුරම මිනිස්සු දෙවියන් වහන්සේගේ බලය ආදරය අත්දකින ශුද්ධ භූමිය සිද්ධස්ථානය කොහෙද කියලා කතෝලික, බෞද්ධ, හින්දු මේ හැමෝම කියයි මඩුපල්ලිය කියලා. யாராவது வந்து எங்ககிட்ட கேட்டேன்னா, இந்த இலங்கையில் ஆண்டவருடைய பாசம், ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற விசுவாசம், ஆண்டவர் காட்டுற நிறைய வழிகள் இருக்கிற இடம் எங்கன்னு கேட்டேன்னா, கத்தோலிக்கல் கிறிஸ்தவர்கள் நாங்கள் மட்டும் இல்லை, மற்ற இனங்களில் சேர்ந்தவங்களும் மற்ற சமயங்களில் சேர்ந்தவர்களும் பயம் இல்லாமல் வந்து சொல்லுவாங்க, இந்த இடம்தான் ஆண்டவருடைய அருள் அடையாளங்கள் நிறையா
எங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைக்கிற இடம்னு. அகோஸ்து 14 வினதா விதராக் நெமேயி தயாபர சகோதர சகோதரியனி, හැම ඉරිදාම ඔබට පේනවා මේ මඩු මෑණියෝ ළඟට එන දහස් ගණන් මිනිස්සුන්ගේ විශ්වාසය. ඔගස්ට් 15 තේදි අපිටනේ சொல்றது இந்த ஆலயத்துல பெருநாள். அண்டைக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளையும் இதே மாதிரி தான் ஆண்டவர் மாதாவை தேடிக்கொண்டு சனம் வாரது இந்த இடத்துக்கு. ஏகட லஸ்ஸன லொக்கு හේතුවක් තියෙනවා. ලොකු වටිනා හේතුවක් තියෙනවා ඒ විශ්වාසයට. இலங்கையில இருக்கிற மக்கள் இப்படி ஓடி வர, இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துக்கு வர ஒரு அழகான காரணம் இருக்கு. ஏ தமாயி, மே மடு மேனியோ தரங், மே மடு மேனியோ தரங் மினிஸ்ஸுங்கே லே தக்கப்பு, மினிஸ்ஸுங்கே துவால தக்கப்பு, බෝම්බ වෙඩිහඬ ශබ්ද අහපු, යුද්ධේ නිසා අවතැන් වෙච්ච, තුවාල වෙච්ච දේව මෑණියෝ මඩු මෑණියෝයි. அதுக்கு காரணம் இந்த ஆலயத்துல இருக்கிற மடுமாதாதான் இந்த இலங்கையில இருக்கிற மக்களுடைய கண்ணீர், மக்களுடைய இரத்தம், மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே கண்ணால பார்த்த, அந்த விஷயங்கள் என்னாலே உணர்ந்த மாதாவாக இருக்கிறார். மாதாபர சகோதரியனி, ஆதர தூதருவனி, மே பகுகி அவருது திஹே யுத்தை தராக் நெமை சங்கிலி ரஜ்ஜுருவாங்க யுத்தெங் பெட்டகாப்பு தேவ மேனியோ தமாய் ஒய மடு மேனியோ கேலக்கி அன்னே. மடு மாதான் சொல்றது 30 வருடங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து இலங்கையில் இருந்த அந்த போரில் காயப்பட்டாக்களை மட்டும் பார்த்தவங்க இல்லை, 475 வருடங்களுக்கு முன்பு சங்கிலின்னு சொல்கிற அரசர்கிட்ட கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்களும் அதே அடிகள் படும்போது மடுமாதா தான் இதெல்லாமே பார்த்து கொண்டிருந்தாங்க. அவரது ஹாரஸ்ய ஹத்த பகட்டு காலிங் ஃபாதர் கியூவா வகை தோட்ட வெளியிருந்தாங்க சங்கிலி ரஜ்ஜுரு அங்கே குட்டி பெட்ட காலா மினிஸ்ஸு மெரனவா தக்கலா தோட்ட வெளியிருந்தாங்க මාන්තේවලට ඇවිල්ලා අපි ඒ හැන්දෑවේ ගිය පල්ලිය මාන්තේවල මිනිස්සු ගුටි කනවා තුවාල වෙනවා රජුරුවන්ගෙන් බැට කනවා දැකලා එතනින් මිනිස්සුත් එක්ක ආයේ මඩු කැලෑවට ඇවිල්ලා මඩු කැලෑවේ අවුරුදු 300-400 ගානක් තිස්සේ මේ කැලෑවේ ඊට පස්සේ පහුගිය අවුරුදු යුද්ධේ කාලේ මිනිස්සුන්ගේ ලේ කඳුළු තුවාල දැකපු අම්මා මඩු මෑණියෝයි. 475 வருடங்களுக்கு முன்பு சங்கிலி அரசரோட இந்த கிறிஸ்தவர்கள் பாடுபடும் போதும் மட்டுமில்லை, இந்த 30 வருடங்கள் எங்களுடைய மக்கள் இந்த இலங்கையில் பாடுபடும் போதும் இந்த பிரச்சனைகள், சவால்கள், கண்ணீர்கள், இந்த இரத்தம் இதெல்லாமே பார்த்து கொண்டு எங்கள் கூடவே இருந்தது எங்களுடைய மாதா மடு மாதா தான். வியாபர சகோதர சகோதரியினி, மே இருத பூஜாவை லஸ்ஸன வெண்ணே தவையக ஹேத்துவாக் ஹிந்தா. இன்றைய நாளில் வளமை போல நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்தாலும் இன்றைய நாள் ஒரு புனிதமான அழகான நாளாக மாறுறதுக்கு ஒரு அழகான விஷயம் இருக்கு. அப்ரியல் விசியக் வெனிதா அந்தவாதி திரஸ்தவாதி போம்பவலிங் துவால வெச்ச மினிஸ்ஸு கட்டுவா பிட்டியே கொச்சி கடே சஹானிக்கு தேங்வல ඒ බෝම්බෙන් තුවාල වෙච්ච මිනිස්සු ඒ තුවාලත් එක්ක අද මෙතනට ඇවිල්ලා ඉන්නවා. அதுக்கு காரணம் தான் ஏப்ரல் 21 திகதி கொச்சி கடையில் கட்டுவ பிட்டியில் மட்டும் இல்லை, இன்னும் சில இடங்களில் ஆண்டவரை தேடி போன ஆக்கள், இறந்து போன காயப்பட்ட ஆக்கள் இன்னைக்கு மடு அன்னையின் பாதத்துக்கு வந்திருக்கிறது. இதா ஏப்ரல் 21 வினத ஜீவித அஹிமி வெச்ச மரணேட்ட பத்து வெச்ச பவுல்வல ஏ ஹெம கெனக்கும் விசேஷேன் கொச்சி கடே கட்டுவா பிட்டியே அய மெத்தன் தாதேவில்ல இன்னவமே பூஜாவட. விஷேட விதமாக இன்றைய நாளில் இந்த ஆலயத்தில் இருக்கிற நிறைய பேருடைய குடும்பங்களில் அவங்கள அன்பு செய்த ஆக்கள் அன்றைக்கு அந்த குண்டுபை வெடிப்போட இறந்து போனாங்க. அவங்க எல்லாருமே ஆண்டவர்கிட்ட இருக்கிறேன்னு நினைத்து கொண்டு ரொம்ப ஆதரவோடு தான் நாங்கள் இன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஏனிசா மடு மேனியனி,
මඩු මෑණියනි, දේව මෑණියනි, අද වෙන කිසිදාකට වඩා ඔබේ ආදරය, ඔබේ බලය, ඔබේ සුවය මේ කතෝලික මේ කොච්චි කඩේ කටුවපිටියේ සහ අනිකුත් තැන්වලින් අද මේ බෝම්බේ නිසා තුවාල වෙච්ච අයට අද ලැබෙන දවසයි. සාධාරණ නාලිල්ල ඉන්නකි ஒரு அழகான புனிதமான நாளாக மாறுறதுக்கு காரணம் மடு மாதாவும் எங்களுடைய கண்ணீர்கள், இந்த காயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில், அத்தோடு எங்களை விட்டு பிரிந்து போன அந்த ஆன்மாக்களும் ஓடதான் மடு மாதா இன்னைக்கு எங்களோட ஜெபிக்கிறாங்க. ஹபை மாதாபர சகோதர சகோதரியனி, தவாஸ் துணக ஞான காந்தியாக் இவர கரலா அப்பி அது தவட்டிக்கின் கெதிர அன்னட்ட கலிங் කටුවපිටියේ කොච්චි කඩේ සහ අපි හැමෝටම දේව මෑණියෝ අද ලස්සන ගැඹුරු පාඩමක් උගන්වන්නටයි යන්නේ. කොළඹල இருந்து ரொம்ப தூரம் மடுமண்ணை தேடி வந்த எங்களுடைய வாழ்க்கை, மூணு நாளாக ஒரு தியானமாக இருந்த எங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வீடு செல்லும் போது மடுமண்ணை ஒரு அழகான விஷயத்தை சொல்ல போறாங்க. தேவ மேனியோ தரங் தேவியன் வான்சேகே பலய, தேவ மேனியோ தரம் தேவியன் வான்சேகே ஆதரய, தேவ மேனியோ தரம் தேவியன் வான்சேகே ரகவரணய அத்தகப்பு வென கிசி கெனிக் மே லோகே நஹே. இந்த உலகத்தில் ஆண்டவருடைய பாசம், ஆண்டவருடைய வழிகாட்டு, ஆண்டவருடைய இரக்கம், இந்த விஷயங்கள் எல்லாருமே எல்லாத்தையுமே கிடைத்தவர்னு நாங்கள் யோசிச்சு பார்த்தேன்னா எங்களுக்கு சொல்ல முடியும், அதுதான் மாதா, அதுதான் தேவ அன்னை. கோமத தேவ மேனியோ மே பலய, ஏ ஆதரய, ஏ சுவய ரகவரணய தேவ மேனியோ அத்தக்கே கோமத கியலாய் அதாப்பி பொட்டக் பாவனா கரண்டு அன்னி. ஆண்டவருடைய அன்பு பாசம், ஆண்டவருடைய அரவணைப்பு எப்படி மாதாக்கு கிடைத்ததுன்னு தான் இன்றைய நாளில் நாங்கள் சிந்திக்க போறது. மங் உபின் புஞ்சி பிரச்சனையா கஹண்ணா, இன்னைக்கு ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்க போறேன். தேவ மேனியோ தேவ மேனியாங்க ஜீவிதய துல பிராதிஹாரிய அத்தக்கத நெத்து. மாதா அவர்களுடைய வாழ்க்கையில தினமும் ஆண்டவர்கிட்ட இருக்கும் போது புதுமைகள் கண்டாங்களா இல்லையா? அத்தக்கத நெத்து மாதாபர சகோதர சகோதரனி, அப்படி ஹொந்தட்ட பெலுவோத் தேவ மேனியாங்கே ஒலுவே ஒட்டுன்னாக் திபுன் நெஹே ஜீவத்தின கொட்ட ஹெபை பப்புவே கடுவாக் அனினவா வகே வேதனா வக்கே கையிட்டியே. இப்போ பார்க்குற நாங்கள் சுருவங்களில் மாதாவுடைய தலையில் ஒரு கிரீடம் இருந்தாலும் நிஜமாக மாதாவுடைய தலையில் கிரீடம் ஒன்று இருக்க இல்லை, மாறாக அவங்களுடைய மனதில் இருந்தது ஒரு வாள். தேவ மேனியோ மே மகா கேம்புரு கமன பட்டாங் அரகேனு ஜேசு புதாவ துருளு கொரகேனு ஜுசே துமா எக்க தேவ மந்திரேட் ஆப்பு விழாவே ஏ சிமியோன் திவசிவரையா கியூவினே ஒபே ஒலுவே ஒட்டுன்னாக் தியனவா ஒப ராஜ கீய காந்தாவாக் கியலா நெமே கியூவே பரிசாங் வெண்ட ஒபே பப்புவட்ட பிஹியெங் கடுவெங் அணினவா வகே துக் விந்திண்ட வெனவாய் கியலாய் தேவ மேனியான்ட்டு தா கியூவே. குழந்தை இயேசுவை அன்னைக்கு மாதாவும் சூசேப்பரும் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போன நேரத்தில் சிமியன் ஓடி வந்து சொன்னது, மாதாவே உங்களுடைய வாழ்க்கையில் தினமும் ரொம்ப விஷயங்கள் நீங்கள் பார்ப்பீங்க, அதனால் உங்களுடைய தலையில் ஒரு கிரீடம் இருக்கணும்னு சொல்ல இல்லை, மாறாக அவர் சொன்னது தினமும் கஷ்டம் துன்பங்கள் இருக்கிற தினமும் உங்களுடைய மனது காயப்படுற விஷயங்கள் தான் வாழ்க்கையில் இருக்கும்னு. இனிசா தேவ மேனியோ தேவியன் வகன்சே வாத்தியக்கே துக்க வேதனாவ துலாய் கந்துல துவால துலாய். தேவன்னை ஆண்டவருடைய அரவணைப்பு, ஆண்டவருடைய பாசம் உணர்ந்தது வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் சவால்கள் இந்த துன்பம் கண்ணீரோடு தான். මං උදාහරණ ටිකක් කියන්නම්. ජේසු බඩගින්නේ හිටපු මිනිස්සු 5000කට කණ්ඩ දුන්නද නැද්ද? පසියා අරඳ 5000 පෙරක ආණ්ඩවර් යේසු ஒரு நாள் சாப்பாடு கொடுத்தாரா இல்லையா?
කණ්ඩ දුන්නා නේද? අතුසන්ඩ ඔව්ෆාද කියන අය අකණ්ඩ දුන්න, 5000කට කණ්ඩ දුන්න. ආ හොඳයි. දැන් 5000කට කණ්ඩ දීලා ජේසු එදා හැන්දෑවේ ගෙදර ආවයින් පස්සේ දේව මෑණියෝ ජේසු ළඟට ගිහිල්ලා කිව්වද, අනේ පුතේ ඔයා 5000කට කණ්ඩ දුන්නානේ, එනිසා හෙට උදේ ඉඳන් මම උයන්නේ. කුස්සියට ඇවිල්ලා අනේ පුතේ මටයි ජුසේතුමාටයි අනේ හැමදාම පාන් වැඩි කරලා දීපන් මගේ පුතේ කියලා දේව මෑණියෝ කුස්සියේ ප්‍රාතිහාර්ය කරන්න කියලා ජේසුට කිව්වද? නැහැ. ஆண்டவர் இயேசு 5000 பேருக்கு சாப்பாடு கொடுத்த பிறகு, ஆண்டவர் இயேசு வீட்டுக்கு வந்த பிறகு, மாதா ஒரு நாளும் இயேசு கிட்ட போய் சொல்ல இல்லை, 5000 பேருக்கு சாப்பாடு கொடுத்த மகனே, நான் இதுக்கப்புறம் சமைக்க மாட்டேன், தினமும் உனக்கே இந்த விஷயங்கள் பார்த்து கொள்ள முடியும்னு மாதா ஆண்டவர் இயேசு கிட்ட ஒரு நாளும் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல இல்லை, கேட்க இல்லை. 5000கிட்ட கண்டு துண்ணாட்ட ලොකු ප්‍රාතිහාරයක් ගමේ කෙරුවට ඒ කරපු පුතා ගෙදර හිටියට අම්මා කිව්වේ නෑ, මරියතුමිය කිව්වේ නෑ, අනේ පුතේ අපිටත් ප්‍රාතිහාර කරලා කණ්ඩ දීපන් කියලා. இந்த மாதிரி பெரிய புதுமைகள் செய்யற ஆண்டவர் இயேசு மாதா கூடவே வீட்டில் இருந்தாலும் ஒரு போதும் மாதா போய் கேட்க இல்லை, இந்த மாதிரி புதுமைகள் எங்களுடைய வீட்டிலையும் செய்யணும். தேவ மேனியோ குஸ்சியிட்டு கிஹில்லா ஹமதாம துந்தினாட்ட உயாகன கேவா சாமானிய ஜீவிதே கத கெருவா. சாதாரணமாக இருந்த இந்த மாதா வளமை போலே சமைச்சு வீட்டில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்து கொண்டு ஆண்டவரோடு இருந்தாங்க. ஜுசேதுமா மரிச்ச வெளாவே ஜுசேதுமாக மலமினி ஒடொக்குவே தியாகனு தேவ மேனியோ ஜேசுட கியூவேனே அனே புதே ஒயா தேவியான் வஹான்சேகே புதா லாசரஸ்கே மினியட பண துண்ணனம் வேந்தபுவகே புதாகே மலமினியட ஹுஸ்ம துண்ணனம் தேவியான் வஹான்சேகே புதானே ஒயா மே ஒயா பலாகத்த தாத்தா அனே மே ஜுசேதுமாடத் பண தெண்டகோ மே சீதல மலமினியட ஹுஸ்ம தெண்டகோ கியலா தேவ மேனியோ பிராதிஹாரி இல்லவே நே புதாகேங். சூசேப்பர் இறந்து போன பிறகு சூசேப்பரை மாதாவுடைய மடியில் வைத்து கொண்டு இருக்கும் போது ஆண்டவர் இயேசு கிட்ட போய் மாதா ஒரு போதும் சொல்ல இல்லை, நீர் எவ்வளவோ பேர் இறந்த பிறகு உயிர் கொடுத்த மகனே, இந்த சூசேப்பருக்கும் அந்த வாழ்க்கையை திருப்ப கொடுன்னு ஒரு போதும் போய் ஆண்டவர்கிட்ட மாதா கேட்க இல்லை. அப்ரியல் விசியக்வெனிதா பூம்பே பிபிர் என்ன கொட்டு போம்ப விதராக்னமே பிப்பருனே அப்பே விஸ்வாசய புப்புரலாகியா. ஏப்ரல் 21 திகதி இந்த ஆலயங்களில் குண்டு வெடித்தது. இந்த ஆலயங்களில் மட்டும் இல்லை, அந்த குண்டு வெடித்தது எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருந்த விசுவாசம்தான் வெடித்தது. மே மெத்தனை இன்ன காட்டுவா பிட்டியே கோச்சி கொச்சி கடே சமஹராய் அப்பெங்க ஃபாதகோ தேவியோ தேவியான் வஹான்சே ஹிட்டியானாங் மே போம்ப பிப்பிரேன் நேனே ஃபாத செபஸ்திய முனுதுமா ஐ யுத்த கெருவே நத்தே மே த்ரஸ்தவாதியாய்க்கு ஹேங்கிலா ஹிட்டப்பு மே த்ரஸ்தவாதியாவ அந்தோனிதுமா ஹொயா துன்னத்தே ஐ கோ தேவியான் வஹான்சே கியலா ஒயாலா பெங்க ஹெவ்வா. ஏப்ரல் 21 திகதி இந்த குண்டு வெடிப்பு நடந்த பிறகு நிறைய பேர் எங்ககிட்ட வந்து கேட்ட விஷயம்தான், எங்க எங்களுடைய ஆண்டவர், எங்க எங்களுடைய புனித அந்தோனியார், எங்க எங்களுடைய புனித செபஸ்தியார்னு நிறைய பேர் வந்து கேட்ட கேள்வி இதுதான். ஒயாலாட்ட உத்தரதேண்டா பிடத் பருவகியா. உங்களுக்கு பதில் கொடுக்க எங்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஐயே ஒயால் அப்பி ஒக்கும புருது வெளா ஹிட்டியே பிராதிஹாரிய வெனக்கொட்ட தேவியாங்க பலைய அத்தக்கின்னட்டு பிராதிஹாரிய நெத்தாங் தேவியோ நே கியன தன தமாயி அப்பி கொடாத் தினை கிட்டியே. அதுக்கு காரணம் நாங்க பழகி இருந்தது ஆண்டவர் இயேசு, ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் புதுமைகள் செய்யும் போது மட்டும் அவர் எங்கள் கூட இருக்கிறேன்னு தான். ஆனால் பிரச்சனைகள் கவலைகள் கண்ணில் கண்ணீர்கள் வரும்போது எங்களுக்கு ஆண்டவர் எங்கள் கூடவே இருக்கிறேன்னு நாங்களே மறந்து விட்டோம். அப்ரியல் விசேக்வெனி தப்பி புருணு போம்பே அப்பிட கியாதுன்னா தம் மாச பகக்கயாக் இவர வேக நினைக்கொட்டு ஏ போம்பேங் அப்பிட கியாதுன்னா பிராதிஹார வெனக்கொடுத்தராக் நிமெய் கிசி பிராதிஹாரையாக் வென் நெத்தி கொட்டத்
දෙවියන් වහන්සේ අප සමගයි. උන් වහන්සේ අපි වතාරින්නේ නැහැ. අපේ දෙවියන් වහන්සේ මැජික්කාරයෙක්. ජේසු කියන්නේ කට්ටණියෙක් නෙමෙයි. දුක වේදනාව තුල කුරුස ගතවීම තුල දේව ආදරය අපට කියා දුන්නු කෙනෙක්. කඳුලේ උපන් දෙවිඳානෝ ඔබයි කියලා අපි ගැඹුරින් ජේසු අත්දකින්න ගත්තේ මලගෙවල් වලට ආවයින් පස්සේයි. குண்டு வெடிப்பு இந்த சம்பவம் நடந்து இப்ப 5-6 மாதம் ஆகின பிறகுதான் எங்களுக்கு விளங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர், இந்த வேதனையோட தான் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு வழி காட்டுறேன். தேவ மேனியோ திஹா பலண்ட் மடு மேனியோ திஹா பலண்ட் மடு மேனியங் தேவ மேனியண்ட ஜேசு புதா ஹம்பு வெனகொட்ட ஜேசு புதா ஹம்பு வெண்ட ஒன்ன மென்ன தீனகொட்ட எதா ரே දේව මෑණියෝ ජුසේතුමා දනගහල යාඥා කරනකොට ස්වර්ගයේ ඉඳන් දේව දූතයෝ ලස්සන මාලිගාවක්, ලස්සන වියන්දාපු ඇඳක් ස්වර්ගයෙන් අරගෙන ආවේ නෑ. මිනිස්සු දොරවල් වහනකොට දෙවියන් වහන්සේගේ පුතාට ඉපදෙන්නට සිද්ධ වුණේ පිදුරු ගොඩක් උඩ වින්නඹු අම්මගේ වැඩේ කෙරුවේ ජුසේතුමා. කිසි කෙනෙක් හිටියේ නෑ. දේව දූතයෝ පිරිවරාගෙන සුර යහනක් උඩ නෙමෙයි, ප්‍රාතිහාරයක් මැද්දේ නෙමෙයි ජේසු ඉපදුනේ. කඳුළු, වේදනා, තුවාල, තනිකම මැදයි. ආණ්ඩවර ඒසු இந்த உலகத்துக்கு வந்தது நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த விதமாக இல்லை. ரொம்ப கஷ்டங்கள், ரொம்ப கவலைகள் மத்தியில தான், ரொம்ப பிரச்சனைகள் மத்தியில தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாங்க. மாதாசபம் படிக்கும் போது, சூசேப்பர் முழங்கால் படியில் இருக்கும் போது, வானதூதர்கள் சொர்க்கத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்து ஆண்டவர் இயேசுக்கு ஒரு அழகான இடத்தை தர இல்லை. மாறாக ஒரு இந்த பசுகள் கன்றுகள் இருக்கிற இடத்துல தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். இப்பதிலா தவாஸ் கிஹேபேக்கிங் ஹெரோத் ராஜ்ஜுரு ஹமுதாவா கெவன கொட்ட பொடி பெட்டாவு ஒக்கொம பிரிமி தரு ஒக்கொம கடுவெங் கப்பல மரண்ட கேல ஹமுதாவா கென கொட்ட தேவ மேனியோ ஜோசேதுமா யாக்ஞா கரலா சுவர்க்கே இந்தாங் வலாகுலக் பிமட பாத் வெலா ஏ வலாகுல உடிங் தேவ தூதயோ மே துந்தேனா வரகென எகிப்துவட கியேனே மஹா பாந்தர சீதல நெகிட்டலா கொட்டலுவாகே பிட்டே பண பயே கெஹி கெஹி මේ තුන් දෙනාට යන්න සිද්ධ වුණා මහ පාන්දර සීතලේ දුක වේදනාව මැද. ආණ්ඩවර ඒසු පිරෙන්ද 2-3 නාල් ආගම් පොදී අරසර් சொல்றாரு எல்லா சின்ன குழந்தைகளையும் கொல்ல சொல்லி. இந்த விஷயத்தை தெரிந்த உடனே மாதாவும் சூசேப்பரும் இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போக தீர்மானித்த உடன் வானத்தில இருந்து இந்த தூதர்கள் யாரும் வர இல்ல. மாறாக ரொம்ப பயமான ஒரு விஷயம்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் தினமும் இருந்தது. என்ன நடக்கும், என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் அலைந்த இருவராக தான் ஆண்டவர் முன்னால் அவங்கள் இருந்தது. அவர் உதுலாகில் ஜேசு புத்தா நேத்தி வினக்கோட்டு தேவ மேனியோ தேசு ஜுசேத்து மாயக்க ஆக்ஞா கருக்கிறஹி இந்தலா தேவ தூதே அவில்ல மே பொடியக்காவ நேத்தி வச்ச புத்தாவ ஹொயலதுன்னே ஜுசேத்துமாய் மரியத்துமே தவாஸ் துணாக் படட்ட நுக்கா நிதாகன் நெத்துவ ரஸ்தி ஆது எவி நேத்தி வச்ச புத்தாவ ஹெவ்வா දුක වේදනාව අඬ අඬ තමයි ඒ දවස් තුනේ හිටියේ. ආණ්ඩවර ඒසුක 12 වයස ආගම් පොදු ආලය තුල තුලින්ද පිරගු මාදාවும் சூசேப்பரும் ஜெபம் படித்து கொண்டு ஆண்டவர் இயேசுவை தேடி இருப்பாங்க. அந்த சமயத்திலேயும் வானத்தில் இருந்த தூதர்கள் வந்து ஆண்டவர் இயேசுவை தேடி கண்டுபிடித்து கொடுக்க இல்ல. மாறாக மாதாவும் சூசேப்பரும் சாப்பிடாம கொள்ளாம இருந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே மனதில் வைத்து கொண்டு தேடி இருப்பாங்க. இந்த குழந்தை இயேசுவ தேவ மேனியங்கு ஜீவிதே திபிச்ச புதும பிராதிஹாரே தமாய் தஹிரே மொன தேவுனத் அத்தஹரின் நேதி சக்திய தேவியன் வான்சே கரே திபிச்ச அச்சல விஸ்வாசே மஹா புதுமாகார பஹபத் கம நீதமானே கம வேதனா குருஸ தரா கனிமே சக்திய மென்ன மேவாய் அகே ஜீவிதே திபிச்ச புதும பிராதிஹாரே. එනිසා ඇය තමයි ප්‍රාතිහාරය. She became the miracle of God. ඇයයි ප්‍රාතිහාරය. නැත්තං ඇගේ ගෙදර උදේ හවා මැජික් උන්නේ. මාදාවුඩේ වාල්කෛල නාගල් எதிர்பார்த்தது புதுமைகள். ஆனா மாதாவுடைய வாழ்க்கைகள்ல என்னது புதுமைகள்?
மாதாவுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த விசுவாசம், மாதாவுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும்னு சொன்ன அந்த விஷயங்கள், என்ன நடந்தாலும் எதையுமே விட நான் தயார் இல்லை, ஆண்டவர் கூடவே நான் இருப்பேன்னு சொல்கிற இந்த விஷயங்கள் தான் மாதாவுடைய வாழ்க்கையில் புதுமைகளாக இருந்தது. அதனால தான் புதுமை எங்களுடைய மாதாவாக இருக்கிறாங்க. எனிசா மடு பள்ளியிட்ட வில் அப்பி லொக்கு இல்லி மக்கில்லனவா கட்டுவா பெட்டியை கொச்சி கடே சஹா மே போம்பிங் துவால வச்ச ஒப சமகிங். அதனால் மடு அன்னையை தேடி வந்த நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு மாதா கிட்ட ஒரு விஷயம் கேட்போம் எங்களுடைய வாழ்க்கைகளுக்காக. அப்பி லொக்கு இல்லி மக்கில்லண்டே அன்னே அத்து சண்ட பாண்ட கொச்சி கடே கட்டுவா பெட்டியை சஹா மே போம்பே நிசா துவால வச்ச பள்ளி வலிங் ஆப்புவாய் உடட அத்து சண்ட கொச்சிக்கடை கட்டுவ பெட்டியிலிருந்து வந்தாக்கள் உங்களுடைய கரங்களை தூக்கி காட்டுங்கள். அத்த உசான் விட்டுட்டு அப்பயோ அழகின் லொக்கு இல்லி மக்கி இல்லாண்டியான் லோகுவா கெந்தகின் கழு பட்டியாக் தாகின் அப்பி மினிசுண்ட தேசநாகரணவாட்ட வடா ஒப்பட்ட புழுவாங் தர்ம தூதேக் வென்னட்டு. ஒரு வெள்ளை ஆடை உடைத்திருக்கிற நாங்கள், உடுத்திருக்கிற நாங்கள் மக்களுக்கு போதிக்கிறதுக்கு விட வீட்டில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியும். இப்போ ஏ ஜேசுகே ஆதரே கெம்புரு ஏ ஜேசு துளத்தியன விஸ்வாசே அப்பிட்ட வடா ஒபட புழுவாந்த தேச நாக்கரண்டு. எங்களுக்கு விட ஆண்டவர் மேலே இருக்கிற விசுவாசம், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் காட்டின அன்பு பாசத்தை எங்களுக்கு விட மற்றவங்களுக்கு உங்களுக்கு சொல்லி காட்ட முடியும். ஒபட புழுவாங்கி ஆண்டு இதா போம்பிங் அப்பி துவாலவுனா மே பலாண்ட மெஹும் தாகத்தாய் மே பலாண்ட மெஹும் பகலவாய் இதா போம்பிங் மகே தாத்தா நெத்திவுனா அம்மா நெத்திவுனா மகே தருவோ நெத்திவுனா இதா போம்பிங் கொடா தேவல அப்பிற நெத்திவுனா ஹெபை விஸ்வாசய நெத்திவுனே நெஹே கியன சாட்சி தரீம ஒபட கராண்ட கியல அப்பி ஓபெங் இல்லா ஹிட்டினவாத மடு இந்தாங். இன்றைக்கி மது மாதா முன்னால் இருந்து கொண்டு நாங்கள் உங்ககிட்ட கேட்குறது ஒரு அழகான விஷயம். என்னது? எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய பெற்றோர்கள், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பமே இல்லாமல் போயிட்டு இதை பாருங்கள், இங்கேயும் காயம் அங்கேயும் காயம்னு சொல்கிற நீங்கள் ஆண்டவர் முன்னால் இருந்து கொண்டு சொல்ல முடியும், இது எல்லாமே நான் இழந்து போனாலும், இது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போனாலும் ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற விசுவாசம் நான் ஒருபோதும் இல்லாமாக இல்லை, அந்த விஷயம் என் கூட இன்னும் ஆழமாக இருக்கு ஆண்டவரேன்னு மற்றவங்கள் முன்னால் சொல்ல முடியும். மன்னாரமே அதமே பூஜாவட்ட இல்லை இன்னமா மீட்டா ஒரு திகக்கட்ட கலிங் யுத்தெங் துவால வச்ச மினிஸ்டி கதை இல்லை இன்னும் அப்பித்துக்கு. இன்னைக்கு உங்கள் கூடவே உங்களோட மத்தியிலே இந்த 30 வருடங்கள் இந்த இலங்கையில் நடந்த போரில் காயப்பட்ட அவங்களோட குடும்பங்கள்லேயும் சில பேர் இழந்தாக்கள் இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏயால் அப்பிட்ட கியூவா அப்பிரண்டுமே அப்பி தேங் ஹத்தர பாராக் மடு பள்ளியிட்ட ஆவா கட்டு அப்பிட்டே கொச்சி கடே தரு ஒய்க்கு தஹாம் குரு ஒரு வைக்கு ஏ ஆப்பு ஹெம இல்லாம ஏயால் அப்பிட்ட அவில்ல கியூவே மே பலாண்ட அப்பே அங்கே தாம அக்கட கேலி மே பலாண்ட அப்பே தாங் இன்னு பொரு வேஸ் வீதுரு வேஸ் மே பலாண்ட அப்பே தியன்னு பிளாஸ்டிக் கக்குல் அப்பே மே பிளாஸ்டிக் அத்தப்பாய தியன்னு அப்பே அம்மா தாத்தா பவுல் பெட்டி நெத்தி உனா ஹெபை அப்பி ஜேசு அத்தேரியனே ஒயாலாட்ட எக்க போம்பையாய் எக்க தவசாய் அப்பிட்ட அவருது திஹாக் போம்ப கீ தாஹாக் அப்பி கேவது ஹெபை அப்பி தேவியாங் வாத்தேரியனே ஏ ஜனதாவாத மெத்தனேவில்லை இன்னும் 4 நேரம் நாங்கள் கட்டுவப்பிட்டே கொச்சி கடை மக்களை கூட்டிட்டு இந்த இடத்துக்கு இந்த ஆலயத்துக்கு வந்த நேரம் இந்த 30 வருடங்களில் நடந்த இந்த போரில் காயப்பட்ட இந்த அழகான பிள்ளைகள் பெரியாக்கள் வந்து சொன்ன ஒரு அழகான விஷயம் இருந்தது. பாருங்கள், எங்களுடைய உடம்பில் இன்னும் இரும்பு துண்டுகள் இருக்குது, நாங்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறது பிளாஸ்டிக் கால்கள், எங்களுடைய கண்ணு இல்லை, நிறைய விஷயங்கள் இல்லை எங்களுடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் சில உற்றார்கள் உறவினர்கள் இல்லை, ஆனாலும் இந்த விஷயங்கள் எல்லாருமே எல்லாத்தையுமே இழந்தாலும் ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்தை மட்டும் நாங்கள் காப்பாற்றி கொண்டு இன்னும் வைத்து கொண்டு இருக்கிறோம்னு தான் அவங்கள் எங்களுக்கு சொன்னது. அது சுத்தோ சுவிசேஷே லாது ரோகின் தஹதனிக் சுவவிலா
හැබැයි එක්කෙනයි ජේසු ළඟට ආවේ. இன்றைய நாளில் நற்செய்தி வாசகத்திலையும் நாங்கள் பார்த்தது அதே மாதிரி ஒரு அழகான விஷயம். இந்த நோய் வந்து ஆண்டவர் இயேசு முன்னால் வந்து இந்த 10 பேரில் ஒரு ஆள் தான் திரும்பி வந்து சொல்கிறாங்க, ஆண்டவரே நீர் கொடுத்த குணத்துக்கு நன்றேன்னு. ஆவி ஜேசு லாங்கட்டு ஜேசு கியூவா அனித் நமதே நான் சுவப்பத்துனா நேது கோயாலா எக்கினை ஆவி ஐத்தட்டம் சுவவுனே නන් 10 දෙනාගෙන් එක්කෙනයි. 10 දෙනාම ශරීර සුවේ ලැබුවට එක්කෙනෙක් විතරයි ශරීරේනුයි ආත්මේනුයි දෙකෙන්ම සුව වුණේ. இன்றைய வாசகத்தில் அழகா இருந்தது. இந்த 10 பேரும் குணமடைந்த பிறகு ஒரு ஆள் மட்டும்தான் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தது நன்றி சொல்ல. அதனால் ஆண்டவர் இயேசு கிட்ட உண்மையான இந்த விசுவாசத்தோட அந்த குணத்தை பெற்றது அந்த ஒருவர்னு தான் நாங்கள் நினைக்கிறது. ஏகேனா இதராய் தர்மதூதே குனே அவர் மட்டும் தான் ஆண்டவர் இயேசுவோட வார்த்தைகளை மற்றவங்க கிட்ட எடுத்துட்டு போனது. ஏ ஜேசு அதோபெங் இல்லா சிட்டினவா கட்டுவா பெட்டிய கொச்சி கடே மே போம்பென் துவால வெச்சோபெங் இல்லா சிட்டினவா அன்ன ஏகேனா வகே தர்மதூதே குவெண்ட. அதே ஆண்டவர் காயப்பட்டு இருக்கிற உங்கள் அனைவர்கிட்டையும் கேட்கிறது அதே விஷயம்தான். நீங்களும் என்னை பத்தி ஏ தர்மதூத கமனை அண்ணட்டு ஒபே அத்தே தீன வேலிச்ச துவால் ஒபே நெத்தி வச்ச தாத்தாக்கே அம்மாக்கே போட்டோக்கு அன்னேவ தமாய் ஒபே சாட்சி. ஏ தர்மதூத கமனட்டு அண்ணட்டு சாட்சி ஒபே மே அத்தகீம் அந்த ஆண்டவரை பத்தி சொல்ல எங்க குட்ட எங்க கிட்ட இருக்கிறது இன்னும் எங்களோட மேல இருக்கிற காயங்கள் நாங்கள் இணந்து போன எங்களுடைய உற்றார்கள் உணவீரர்களுடைய சில சமயம் ஃபோட்டோஸ் இல்லாட்டி அவங்க பாவிச்ச ஏதாவது இந்த விஷயங்களை வைத்து கொண்டு தான் நாங்கள் மற்றவங்களுக்கு ஆண்டவர் இயேசுடைய அன்பு பாசத்தை சொல்லி காட்ட போகிறது. எஹெம தர்மதூத கமனாக்கியாண்டு ஜேசு வெனுவெங் சாட்சி தரண்ட கமத்தியாய நெகிட்டின் ஆண்டவருடைய சாட்சிகளாக மாற நான் ஆண்டவரே தயார்னு சொல்கிறாக்கள் எழுந்து நிற்போம். நெகிட்டின் ஜேசுனி அப்பி ஒபுவின் சாட்சி தரணவா அப்பே கெதர துவால உணா அப்பிட அப்பி ஐண்டுவா அப்பே பவுலையாய் நெத்தி உணா ஏத் அப்பி ஒபுஹன்சே அத்தாரின்னே அப்பி ஒபுஹன்சேகே ஆதரே கன சாட்சி தரணவா கியனாய நெகிட்டின். நாங்களும் அழுது கொண்டே தான் இருந்ததும் இன்னும் அழுது கொண்டு தான் இருக்கிறோம். இந்த காயங்கள் இந்த கவலைகளோடு நாங்களும் ஆண்டவருடைய சாட்சிகளாக மாற தயார் ஆண்டவரேன்னு அப்பே ஆஸ் தேக வாகேன மடு மேனி உதிரிபிட கீதிகாவக்கிங் பொறந்து வென்னட்டே அன்னே இட தென்னம் சமிதுனே கியன கீதிகாவ அபி நெகிட்டல அப்பே ஆத் தேக வெந்தகேன ஆஸ் தேக வாகேன ஹிஸ பஹத் கர கனிமு தேவ மேனியாண்ட கியமு மடு மேனியேனி அபிட கியா தென்ன கந்துலு வேதனா மெத துவால் அத்தகீம் துல ஜேசுகே பலே ஆதரே அத்தகின ஹெட்டி அப்பிட்ட கியா தென்ன கியல அப்பி மடு மேனியான்ட கியமு. நாங்கள் ஜெபிப்போம் மாதாவுக்கு சொல்லுவோம் அன்னை மாதாவே மடு அன்னையே எங்களுக்கு கற்றுதாரும் எப்படி இந்த கவலைகள் இந்த வேதனைகளோடு ஆண்டவருக்கு சாட்சிகளாக மாறுறது எப்படின்னு கற்றுத்தாரும் மாதாவேன்னு நாங்கள் ஜெபிப்போம். மடுமேனி அண்ட அப்பி கேமு பிராதிஹாரே ஹொய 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 அனவாட்ட வடா பிராதிஹாரையாக வண்ணட்டு அப்பிட பலைய தென்னு மடுமேனியினி அப்பே ஜீவிதே வேதனா கந்துலு தராகென்னு தஹிரேங் சக்திமத்வெலா பெஹபத் கமத்துல ஜீவாத்வென்னு ஹெட்டி அப்பிட கியா தென்னு கேல அப்பி மடுமேனி அண்ட கியமு. இன்னும் ஆண்டவருடைய புதுமைகள் தேடிக்கொண்டு இருக்கிற எங்களுடைய வாழ்க்கைகளில் இந்த கவலைகள் கஷ்டங்களோடும் ஒரு புதுமையாக என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வரம் தாரும் மாதாவேன்னு நாங்கள் கெஞ்சி மன்றாடுவோம். அப்பி காயனா கருமோ இடுதேன் சமிதுனே மகே ஹதே ஜனித கிரண்ணட குட்டியம் நோகாட ஆதுவே ஆதுவே ஆதுவே
අපි හැමෝම හයියෙන් කියමු දෑත් ඔසවා. එංගලෝඩේ කරංගලේ තෝකිනාගල් ජෙබිපෝ සමිදුනේ මගේ හරේ ජනිත කරන්නට කුටියම් ඔබ මට එකම දෙවියන් වහන්සේ කෙරෙහි මම විශ්වාස කරමි. ආසා පොළොවද පෙරණ පෙනසියල්ලද මම වදාළ සෙලොබ දෙවියන් කෙරෙහිද විශ්වාස කරමි. දෙවියන් වහන්සේගේ ජන්ත පුත්‍ර ආනන්ද එකම ස්වාමින්ද වන ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කෙරෙහිද විශ්වාස කරමි. උන්වහන්සේ සෑම කලකටම පෙර පියාණන් ගින්චන්තුස්සේක උන්වහන්සේ දෙවියන්ගෙන් දෙවියෝද ආලෝකයෙන් ආලෝකයේද සැබෑ දෙවියන්ගෙන් සැබෑ දෙවියෝද වනසේක ජනතු නමුත් මනුන ලැබ පියාණන් වහන්සේ සමග එකම බවත් වැතුව උන්වහන්සේ වැඩ සිටනසේක උන්වහන්සේ හේතු කොටගෙන සියල්ල මවුන් ලැබුවේය. මිනිස් අබෝධේ සාද අපගරමුදේ සාද උන්වහන්සේ ස්වර්ගයෙන් බැස වදාළසේක. ශුද්ධාත්මයන් වහන්සේගේ අනුභවයෙන් කන්‍යවරයාවන්ගේ මිනිස් බවගෙන උන්වහන්සේ මනුෂ්‍යා උස්සේක. තවද උන්වහන්සේ අපෝදේශා පෝසිය පිලාත් යටතේ කුරුස ඇනගැසුල් ලැබ මරණ වේදනා විඳ කුකුත්වේ තැන්පත් කරන ලබුස්සේක. සුදලෙවි පරිදි උන්වහන්සේ තුන්වෙනිදා උත්තාන උස්සේක. උන්වහන්සේ ස්වර්ගාරෝහණය වූ පියාණන්ගේ දකුණු පස්සේ වැඩ සිටසේක. ජීවතුන් ද මළු දෙවි ශ්‍රේකරණට උන්වහන්සේ මහිමාන්විතව නැවත වඩිනසේක. උන්වහන්සේගේ රාජ්‍යයට කෙලවරක් නොමැත්තේ. පියාණන් වහන්සේගෙන් හා පුත්‍රයන් වහන්සේගෙන් හා නිග්මන සමිදානන්ද ජීවදායකයන්ද උසුදාපයන් වහන්සේ කෙරෙහිද විශ්වාස කරමි. උන්වහන්සේ ස්වානන්ද පුත්‍රයන්ද සමග එක වන්දනාවත් මහිමියත් ලබනසේක. උන්වහන්සේ දිවස්වරු මගින් කතා කළසේක. අපෝස්තුලරුගේ පැවතෙන එකම සුදු කතෝලික සභාව කෙරෙහි විශ්වාස කරමි. පව්කමාව සඳහා එකම ප්‍රසාද ස්නාපනය ඇති බව අදහා ගනිමි. තවද මළුන්ගේ නැවත නැගීමද මතු පැමිණ සදා ජීවිතයේද බලාපොරොත්තු වෙමි. ආමෙන්. ඇසුළු මෝදක් නිශ්ශබ්දව අපගේ පොදු අවශ්‍යතා උදෙසා අපි යාක්ෂා කරමු. සුදෝ කතෝලික සභාව වෙනුවෙන් අපි දෙවිඳුන් යදිමු. මහෝත්තම දෙවිපියාණනි, අපගේ නායකයනේ රණවන සුදෝත්තම පියතුමන්ද, රදගුරු පූජක ගිහි අප සැමවද ඔබ වහන්සේ මේ මොහොතේ ආශිර්වාද කළ මැනව ශුද්ධ වූ ස්වභාවයේ උන්නතිය වෙනුවෙන්, පෞකාරයන්ගේ ගැලවීම වෙනුවෙන් ශුද්ධ වූ ස්වභාවයේ සෑම වැඩ කටයුත්තක්ම
වහන්සේගේ මහිමේ පිණිස සාර්ථක කර දෙන පිණිසද ස්වාමිනී අපකරණ ආශාවතාල මෙලව අපි අප සමදෙනාගේම රට වෙනුවෙන් යාඥා කරමු. දයාබර දෙවිපියාණනි, අප රටේ සෑම පුද්ගලයෙක්ම වහන්සේ ආශිර්වාද කළ මැනව, සෑම නායක නායිකාවක්ම වහන්සේ ආශිර්වාද කළ මැනව, තිබෙනා වූ අර්බුදකාරී තත්ත්වය තුළ සුදාත්මයානන්ගෙන් පූර්ණව නිසි කලට නිසි තීරණය ගනවින් රට නැවතත් දෙවමෑනියන්ගේ මැදිහත්කම තුළ යහමගට ගැනීමට අප රට නායකයන්ට මඟ පෙන්වීම ලබා දෙන පිණිසද ස්වාමිනී අපකරණ ආඥා ආශාවතාල මෙනව. கொச்சிக்கடை கட்டுவப்பிட்டி ஆலயங்களில் மற்றும் இல்லை, இன்னும் பல இடங்களில் கிறிஸ்தவர்களாகி எங்களுடைய மக்கள் எங்களுடைய குடும்பத்தினர்கள் ஆண்டவருக்காக உயிரை கொடுத்தார்கள். அவங்களுடைய வாழ்க்கைகளுக்காகவும் அந்த ஆன்மாக்களுக்காகவும் இன்னும் ஆண்டவர்கிட்ட சுகத்தை தேடும் ஆக்களுக்காகவும் இன்றைய நாளில் நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவருடைய குணத்தை, ஆண்டவர் கொடுக்கிறப்போடு அந்த சுகத்தை வேணும்னு இறைவா உம்மை நாங்கள் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே எங்கள் மன்றாடுகின்றோம். இந்த இடங்களில் இருந்து வந்த குடும்பத்தினர் அனைவருக்காகவும் இன்றைய நாளில் நாங்கள் மன்றாடுவோம். விசேட விதமாக இன்றைக்கு இந்த ஆலயத்துக்கு வர முடியாமல் இன்னும் சுகத்தை தேடிக்கொண்டு இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, சில விஷயங்கள்னால் இன்றைக்கு வர முடியாமல் வீடுகளில் இந்த விஷயத்தையே மனத்தில் வைத்து கொண்டு இருக்கிற அனைவருக்காகவும் நாங்கள் இறைவனுக்கு மன்றாடுவோம். ஆண்டவரே உம்முடைய அன்பு பாசம் நீரே ஒளியாக இவருடைய வாழ்க்கையில் மாறும் தேவனேன்னு நாங்கள் மன்றாடுவோம். இறைவா உம்மை நாங்கள் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே மன்றாடுகின்றோம். சுலமோதாக்னி சப்தவாபகே புத்கலிக அவசதா உதேசா யாக்ஷா கரோமு. மேகீதே அபகே சுவாமின் வன ஜேசு கிறிஸ்து வஹான்சே உதேசாம அபட லவேவா. ஆமென். Yeah.
சகோதர சகோதரிகளே, என்னுடைய வந்து உங்களது மானைப்பால் எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருவை நடத்த நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து பலியேற்றுக் கொள்வாராக. மகோத்தம தேவி சுவாமினி அபோபோகம் செய்த புதனமே பன்று சமகின் அவகே ஆக்ஷா வந்து பிலிகனு மெனவு பக்தாதிரேது பகான்சில அவபுதனமே ஆகே மகின் மோக்ஷ மகிமைத்தாவே பங்குகாரன் வண்ண அபட்ட ஹெகிவேவா மெகிதே அப சுவாமின் வன ஜேசஸ் கிறிஸ்துவின் வகான்சி உதேசாம அபட்ட லபேவா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. நன்றி கூறுவோம். நீதியுமான தேவி சுவாமினி அப சுவாமினு மகின் சாம காலித சாம தன்னிதாபி சபையின் யோகியுடைய சாதாரணய கலவீம தாயக்கைய உன்வகான்சே சிய மரணே துத்தானே தபிரஹாஸ் மகின் இடுகல மகாங்காரி அதிசயம் பிரசம்சனீயாய் பாபேட வகல்வி மரணின குதிர வீ சிட்டி அபயம் அபிராஹாஸ் மகினி மகத் மகிமேகட கெந்தவன் லபுவேமு ஏவனாஹி தோராகனு லபு ஜனதா வக்த ராஜீக பூஜக பிரிசந்த உபதினாகத் உவான்சேகே ஜனதாவது மென் அபசலக்குனு லபீமே மகிமையாய் அதுரே சிட்ட அபோபான்சேகே பிரதாப தாலோகே கரா கெந்தவாகத் வரே லபீமே மகிமையாய் ஏஹீன் சுரதூத அகிருதூத சுரசேனா சமூகே நிரந்தர சாதுநாதேட் அபகே கீதராவிதே கரமின் வஹான்சேகே மகோத்தம பாவே அபி மெசே வர்ணனா கரமு. சுவிசுத்த சுவிசுத்த லோகாக சுவாமி மகான்சேகே சுவிசுத்த அசாத்துலாத்துபகே மகிமே பிரித்திபே சுவாசே ஜயஸ்ரிவேவா சுவாமி மகான்சேகே நாமேன் மட்டுமானோ பாக்கியவாக்கிய சுவர்க்கே ஜயஸ்ரிவேவா. ஆண்டவரே நீர் மெய்யாகுமே தூயவர் தூமே அனைத்துக்கு மூன்று ஆவே உம்முடைய ஆவே பொழுதி காணிக்கைகளை தூமே படை தும்மே வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபலவுளம் கணித தம்மை காலத்திப்போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்து அதே பிட்டு தம் சீடர்களுக்கு அழைத்து கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள். என் எளிது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். என் ஆண்டவரே என் தேவனே. ராத்திரி போஜனே வளர்ந்து பசுவன்வான்சே சேம குசலானந்தரகின நவத துதிபுதா சுவக்கிய ஸ்ராவகேண்ட தேமின் மெசே வதால சேக ஒப சம மெயின்கேன பானே கரான் சபவின்மே அபினவுத அனந்த உதகி விசுமே மாகேரு தீர குசலானாய் பௌகமாவ சதா பூதே சாத சேலு மனுஷனு தே சாத வகுரும் லபன்னேய மாசே கிரிம பினிச மெய சிது கரான் மாகே சுவாமினி மாகே தேவியனி. அபவிசுவாச கரண அபிரஹாச பிரகாஷ கரமு சுவாமினி உபவாசே குது சேக சுவாமினி உபவாசே உத்தானு சேக சுவாமினி
ඔබ වහන්සේ නැවත වඩිනසේක. එයින් පියාණනි උන්වහන්සේගේ මරණය දුත්තහනද සිහිපත් කරමින් ජීවනදායක පුබේද ගැලීමදායක කුසලානද අපි ඔබ වහන්සේට පුද කරමු. ඔබ හමුවේ සිරිමින් ඔබට සේවය කරන්නට සුදුසන් වශයෙන් සැලකීම ගැන අපි ඔබ වහන්සේට තුති පුදවමු. ක්‍රිස්තුස් වහන්සේගේ ශ්‍රී ශරීරයටත් ශ්‍රී රුධිරයට සහභාගී වන්න අප සැම සුදාත්මයන් විසින් එක්සත් කරනු ලබන ලෙස අවනතව අයද සිටිමු. ස්වාමිනී, මුල්ලොවෙහි පැතිර පවත්නා ඔබ වහන්සේගේ ශුද්ධ වූ සභාව සිහි කළ මැනව ෆ්‍රැන්සිස් නැමැති අප ශුද්ධ උත්තම පියාණන්ද, ඉම්මානුවෙල් නැමැති අපගේ රදගුරුතුමන්ද, රාජගුරු මණ්ඩලයේද, ගිහි පැවදි සැමවද, විශේෂයෙන් මේ උදෑසන ඔබ වහන්සේගේ පාමුල සොයා පැමිණි දුවා දරුවන්ද දයාගුණින් පිරිපුන් වන්නට සලසනු මැනව. අපි මේ මොහොතේදී හපාතරින් වියවුණු අපේ සොයර සොයරයන්, ඥාතීන්, අපේ දෙමව්පියන් සිහිපත් කරගෙන ස්වාමින් වහන්සේගේ ශ්‍රීවත මණ්ඩලයේ ආලෝකයේ කරා ළඟාවීමේ භාග්‍ය ඒ සෑම කෙනෙකුටම දෙව්මවගේ මධ්‍යස්ථකම තුළ අත්දකින්න සලස්වලා දීලා ඒ බව අපේ ජීවිතවලට දැරෙන්න සලස්වන්න දෙවි පියාණනි කියලා අපි යාඥා කරමු. උත්තානයේ බලාපොරොත්තු ඇතුව මියගිය අපගේ සහෝදර සහෝදරියන්ද ඔබ වහන්සේගේ දයානුකම්පාව කරේ විශ්වාසය ඇතුව නැසුණු අනිකුත් සියල්ලන්ද සීකර ඔබ වහන්සේගේ ශ්‍රීවත මණ්ඩලයේ ආලෝකය වෙතට ඔවුන් පිළිගත මැනව අප සියල්ලන්ටම දයානුකම්පා කළ මැනව භාග්‍යවත් දේව මාතාවන් වන කන්නේ මරියාවන්ද, එතුමියගේ දම්පතිව භාග්‍යවත් ජසේතුමාද, භාග්‍යවත් අපෝස්තරවරුන්ද සෑම කාලයන්හිම වහන්සේගේ කැමැත්ත ඉටු කරමින් දිවිගේ වූ සියලු ශුද්ධවන්තයන්ද ශුදෝ ජුසේ වාස් මුනිතුමන්ද සමග සදා ජීවනයට සහභාගී වීමට අප සැම සුදුසන් කළ මැනව තවද උන් හා සමග ඔබ වහන්සේට ප්‍රශංසා කිරීමටද ඔබ වහන්සේගේ මහිමය අත්දැකීමටද අප සැමට වරම් දානය කළ මැනව ඔබ වහන්සේගේ මහිමය තුල ජීවත් වීමේ වාග්ය ඔබ වහන්සේ තුළම විශ්වාසය තුළ දුක් විඳා වූ අප සියලු දෙනාටම අත්දකින්නට පිහිටුව මැනව තවද උන් හා සමග ඔබ වහන්සේට ප්‍රශංසා කිරීමටද ඔබ වහන්සේගේ මහිමය වර්ණනා කිරීමටද ඔබ වහන්සේගේ පුත්‍ර වූ ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ මගින් අපට වරම් තුන මැනව ඉවර් වලියාහ ඉවරෝඩු ඉවරෙල් இயலாம் வல இறைவனாகிய தந்தே தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இயலாம் புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமாக்கு உரியதே ගැලවීම දාය ගණපනතින් ප්‍රගුණ වී දේවපදේශයෙන් පුහුණු වී අපේ එඩිතරව මෙසේ ආක්ෂා කරමු. ස්වර්ගයේ වැඩ ශ්‍රීනාපගේ පියාණනි වහන්සේගේ ශ්‍රීනාමයට ප්‍රශංසා වේවා. වහන්සේගේ රාජ්‍යය පැමිණේවා. වහන්සේගේ කැමැත්ත ස්වර්ගෙහි මෙන් මෙලවී සිටුවේවා. අපගේ දිනදා භෝජනය අද අපට දානය කළ මැනව අපට වාර්ත කරන අයගේ වැරදි අප කමා කරන්නාක් මේ
අපගේ වැරදිද ක්ෂමා කළ මැනව ශ්‍රීමට අපටින නොදී ආහපතින පුදාගත ස්වාමිනී සියලු ආහපතින පුදාගන්නා මෙන්ද අපගේ මේ ජීවිත කාලය අපට සාමය දෙන මෙන්ද අපි ආයදෙමු. එඩ වහන්සේගේ කරුණාවට පිහිට ලැබ නිරතුරු පවින් මිදී සියලු කරදරෙන් සුරක්ෂිත වේ. අවගේ ගැලවුම් කරුවාන් වන ජේසුස්ගසන් වහන්සේ නැවත පැමිණීමේ භාග්‍යවත් අපේක්ෂාවෙන් අපි වෙසෙන්නෙමු. රාජ්‍යද බලයද මහිමයද සදහනම වහන්සේගේ. සාමය ඔබ සමග තබා යමි. මාගේ සාමය ඔබට දෙමින් සුවකීය ශ්‍රාවක නමතා වදාළ ජේසුස් ස්වාමිනී, වහන්සේ අපගේ පාපයන් නොතකා වහන්සේගේ සභාවේ විශ්වාසය සලකා වහන්සේගේ කැමැත්ත පරිදිම සභාවට සාමයද සමගිය දානය කරන්නට කරුණා කළ මැනව. වහන්සේ සදහට වැඩවසන සේක, රජකම් කරන සේක. ස්වාමින් වහන්සේගේ සාමය ඔබ සමග නිතරම පවතිවා. අපේ කෙනෙ කාට සාමය ප්‍රාර්ථනා කරමු. ලොවේ පවුහරණ අපට කරුණා කළ මැනව, නොවේ පවහන දේවාච පාලකයානනී අපට සාමය දුන මැනව. මෙන්න දේවාජ බාලකයානෝ, මෙන ලොවේ පෞහරණ තැනන් වහන්සේ අජබාලකයන්ගේ භෝජනයට කැඳවීම ලද්දූ භාග්‍යවන්තයෝය. ස්වාමිනී, ඔබ වහන්සේ මාගේ නිවස වඩින්නට මම සුසේක් නොයමි. එහෙත් එක් වචනයක් පමණක් වදාළ මැනව එවිට මාගේ ආත්මය සුවවන්නේය. අහෝ දයාබර සෙනෙහවන්ත මෑණියනි, ශ්‍රී ලංකා රාජ්‍යේශ්වරිය හා අප ආරක්ෂිකාවියනි, මේ තිරණාත්මක මොහොතේදී අප නිහතමානීව බැගෑපත්ව ආයිද සිටින මේ ලීමට සවන් දුන මැනව. දයාබර මෑණියනි, යුද සංග්‍රාමවලදී හා අනේකාකාර අනතුරුවලදී ඔබ අප සහයට වැඩියා නොවේද? ඔබගේ නොවෙනස් ප්‍රේමයෙන් අපාතර මුල් බැස ඇති බද්ධ වෛරය හා ප්‍රචණ්ඩ ක්‍රියා පළවා හැරිය මැනව. අප රටේ ප්‍රේමය හා ධර්මිෂ්ඨකම
රජකන රාජ්‍යයක් ගොඩනැගීමට අපට සහයුව මැනව. පෙම්බර මෑණියනි, ඔබ අප කෙරෙහි ඇති නොවෙනස් සචල ප්‍රේමය හා දයානුකම්පාව නිතර සිහිකරමින් ඔබේ සෙනෙහේ බර ආරක්ෂාවට අප රට වැසි සියලු ජාතීන් ඔබට බාර කරමු. අප සමාජය තුළ සහෝදරත්වය, සාමය හා එකමුතුකම ගොඩනැගීමට අපට සහයුව මැනව. අප රටේ සියලු දෙනා එක පවුලක සහෝදර සහෝදරියන් මෙන් ජීවත් වීමේ භාග්‍ය අපට ලබා දුන මැනව. ආමෙන්. අපි ආරක්ෂා කරමු. සදාතන දෙවී ස්වාමිනී, ඔබ පුතුණුවන්ගේ ශ්‍රී ශරීරයෙන්ද ශ්‍රී රුධිරයෙන්ද අපි පෝෂණය වී සිටිමු. එසේම ස්වාමිනී ඔබ වහන්සේගේ දෙවිභාවයේ සහභාගී වීමටද අපට සලසන මෙන් මහෝත්තම දෙවිදානන් වන ඔබ වහන්සේ ඉදිරියේ බැඳ වැටි අපි ආයද සිටිමු. මේකේදී අප ස්වාමින් වන ජේසු ක්‍රිස්තුස් වහන්සේ උදෙසාම අපට ලැබේවා. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம்மன்மவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு ஆசீர் வழங்குவாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. தேவர சகோதர சகோதரியனி, අපි හැමෝම අපේ අත් දෙක වැඳගෙන මඩු දේව මෑණියෝ දිහා බලාගෙන හැකි අය දණින් වැටි මේ දේවාම්මගේ පාමුලෙන් පිටව යන්නට යන මොහොතේ අපි මෙසේ කන්න ලව් කරමු. සාමේ සුවඳින් ලොව සුවඳ කළාව ඒ සුර පුතුණුවන්ගේ ප්‍රේමණීය මාතාවෙනි, මේ මහා වනාන්තරේ ප්‍රාතිහාර්ය පාමින් වැඩවසන්නා වූ මරද මඩු මාතාවෙනි, ඔබගේ අසරණ දරුවන් මේ කඳුළු විලෙහි කැළඹෙමින් දුකින් තැවෙනවා නොවේද? සතර වටින් යක්ෂයා, ලෝකයා, මාංශයා යන සතුරන් අසරණ වූ අප ගිලගන්නට තැත් කරනවා නොවේද? අනේ පෙම්බර අම්මා, එවැනි මායම් වලට නොරැවටෙන ලෙස ඔබ තුරුලෙහි සදාකාලයටම අප හොවා ආරක්ෂා කළ මැනව. ජපමාලේ නැමැති සුද්ධ දාමෙන් අප නිරන්තරයෙන් වට කළ මැනව. අනේ පෙම්බර අම්මා, අපට සැඟවී සිටීමට රක්ෂාස්ථානයක් නැත, ආධාරවීමට කිසිවෙක් නැත, අප සිත් කැළඹිලි දුරු කිරීමට පියෙක් අපට නැත, අප සැනසීමට මවක් නැත, අයියෝ කුමක් නම් කරම්ද? වනාන්තරෙහි රක්ෂස්ථානේනි, ඔබ මේ අලිකොටි වලසුන් ආදී වන භයානක සීපාවුන්ද, නයි පොළොන් ආදී විෂගෝර සර්පයන්ද, ගිරාලිහිනි මොනරාදී ලක්ෂණ පක්ෂීන්ද ගැවසෙන මේ වනාන්තරයේ වැඩ සිට කිසි පිහිටක් නැතිව අසරණ අසාධ්‍ය ලෙඩ දුකින් පීඩිත වූ අන්ද සියලු ජාති මිනිස්යින්ද ඔබ තුරුලට කැඳවා ඔවුන්ගේ ඉල්ලීම් ඉටු කරන සේක් වේද? මගීන්ගේ මාර්ගේනි, අපගේ පෙම්බර මාතාවෙනි, අවුපිනි ආදියද අගහිඟ දුර බැහැර යන දුර
දුක් කරදර කිසිත් නොබලා මේ වනාන්තරය පසු කරමින් දුකසේ ඔබගේ ශ්‍රී පාසවෙනට ළඟා වූ දුගී දරුවන් වූ අප වෙත ඔබගේ දයාබර නේත්‍රයන් යොමු කළ මැනව අපේ රැකී රක්ෂාවලට ආශිර්වාද කළ මැනව අපට උමනාදී ලබා දුන මැනව අහෝ දයාබර අම්මා අපූබගේ පිහිටෙන් ලබා ගත්තා වූද අනාගතේ ලබන්නා වූද මෙලොව පරලොව සියලු උපකාර ගැන අපි ඔබ වහන්සේට ස්තුති ප්‍රශංසා කරමු අපට අයිති සියල්ලද ඔබ වහන්සේගේ පාද පත්මේහි ඔප්පු කර යාඥා කරමු අන්තිම කොට මරද මඩු මාතාවෙනි මේ මధుර මනෝහර ශාන්ත ශ්‍රීයෙන් බබලන්නා වූද අප හදවත් තුලින් කෙදිනක හෝ අමතක නොවන්නා වූද මේ රාමි වූ සුද්ධ භූමිය හැර යන ඒ දුක්බර මොහොත ළඟා වූයේය අනේ පෙම්බර අම්මා ඔබ තනි කර අපනම් කෙසේ පානගන්නේද ඔබගේ ශ්‍රී මුණ දැක බලා ගැනීමේ වාග්ය මේ ගමනින් කිසිදා කෙලවර නොකැලමැනව එසේම දයාවන්ත වූ මෑණියනි ඔබගේ ශ්‍රී පාද පත්මේහි දුර්වල වූද අසරණ වූද අපාතින් වරදක් සිදු වූ නම් ඒ සියල්ලටම මෙයින් නික්මෙන්නට පෙර ඔබගේ මුවෙහින් මුවින් වැටි ක්ෂමාව අයදිමින් ඔබේ මාතෘක ආශිර්වාදය මෙසේ ඉල්ලා සිටිමු නමෝ මරියනි ප්‍රිය ප්‍රසාද පූර්ණවන්තේනි ස්වාමින් වහන්සේ ඔබ කෙරෙහිය ආශිර්වාද ලද්දී ඔබ වහන්සේ ඔබගේ ශ්‍රී කුසේ පළලුවන් ජේසුස් ආශිර්වාද ලද්දා උමය සාන්ත මරියනි දේව මෑණියනි පාපී වූ අප උදෙසා දැනුත් අපේ මරණ වෙලේදීත් යාඥා කළ මැනව ආමෙන් ජේසු අරුල් නිරින්ද මරියායි වාල්ක කතර මුරුණේ පෙඟුල කුල් ආශිර්වාදික පෙට්ටවර නීරේ උමුඩිය තෙරුවචින් කන්‍යාහි යේසුම් ආශිර්වාදික පට්ටවරේ අචේසිස්ට මරියායි සර්වේසුඩිය මාදාවේ පාවිකලා ඉරකර ඉඟලකාහ இப்பொழுதும் இப்பொழுதும் நீரத்தில் மரணத்தில் வேண்டி கொள்ள மன்றாடிக்கின்றேன் අපි අවසාන ගීතිකාවට එකමුතු වෙමු අපි භාෂා දෙකින්ම නැගිටලා මා මෞණී කියන ගීතිකාව ගායනා කරමු Yeah.
ගොඩක් වෙලාවට මිනිසුන්ගේ හදවත්වල දෙවියන් වහන්සේ ගැන තිබිච්ච විශ්වාසය නැති වුණා, නැති වෙච්ච අවස්ථාවල ආයි පල්ලි එන්නේ නැහැ කියලා කිව්වා. මම පල්ලි යන්න ඕනේ කියලා කිව්වත් පල්ලියට අපෝ ආයෙනම් යන්න බෑ කිව්වා අවස්ථාව තිබ්බා. අපේ පුතයි අපේ දුව මෙයයි නැතුව ගියේ බෝම්බ පහරෙන්. ඒ දෙන්නම නැතුව ඉන්නේ අද දැනට. අපි බොහොම දුකෙන් ජීවත් වෙන්නේ. ඉතින් මගේ දුව පල්ලියේදී නැති වුණා. ඉතින් මම ඒ හරහා ගොඩක් දුකෙන් තමයි හිටියේ. මේ ඉන්නේ මගේ තාත්තා ප්‍රසන්න ප්‍රනාන්දු. තාම ඇදහිලිවන්තව ලෙස එදින පල්ලියට ගියා. එදින නොසිතූ ලෙස බෝම්බ ප්‍රහාරයෙන් මගේ තාත්තාට බරපතල තුවාල ඇති වුණා. කටුව පිටිය කොච්චි කඩේ හා මඩකලපුව ස්ථානවල සිදු වූ මෙම ඛේද වාචකයෙන් විපතට හා පීඩාවට පත් වූ පවුල් 354ක් සිටිනවා. ඔවුන්ගේ අධ්‍යාත්මික හා සමාජීය සුබ සාධනය වෙනුවෙන් කාදිනල් හිමිපාණන්ගේ මෙහෙයවීමෙන් සෙත්සරණ ආයතනය සහන සේවා තවදුරටත් සිදු කරගෙන යනවා. මේ වැඩසටහනේ කොටස් පහක් ක්‍රියාත්මක වෙනවා. මූලික අදියර තමයි සෞඛ්‍ය ආධාර ලබා දීලා මේ ජනතාව යථා තත්ත්වයට පත් කරන්න ඔවුන්ට කරන වෛද්‍ය උපකාර ලබා දීම. දෙවෙනි වැඩසටහන තමයි ඔවුන්ගේ ජීවන උපාය නගා සිටීම සඳහා දෙමාපියෝ අහිමි වෙලා සිටින, එක්ක තාත්තා හරි අම්මා හරි අහිමි වෙලා සිටින දරුවන්ගේ ජීවිතය ගොඩනගා ගැනීමට, එදිනෙදා ජීවත් වන්නට අවශ්‍ය කරන දේවල් සැපයීම සහ ඔවුන්ගේ දීර්ඝකාලීන අවශ්‍යතා සොයා බලා වැඩ කටයුතු කිරීම. තුන්වෙනි වැඩසටහන තමයි මේ විපතට පත් වෙච්ච සෑම පවුලකම සිටින අවුරුදු 17ට වඩා අඩු දූදරුවන්ට ශිෂ්‍යාධාරය ලබා දීමේ වැඩසටහන එය ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා. ලබන මාසයේදී අපි ඒ අදාළ මුදල් දෙමව්පියන්ට හෝ අදාළ භාරකරුවන්ට ලබා දීමට කටයුතු කරනවා. එහි හතරවෙනි අංගය තමයි නිවාස සාදා දීමේ වැඩසටහන. දැනට කුලී නිවාසවල සිටින නිවාස ලාභීන්ට ඔවුන්ටම කියලා ස්ථිර නිවහනක් ලබා දීමට කටුව පිටියේදී අවශ්‍ය කරන වැඩ කටයුතු සූදානම් කරලා ඒ සඳහා අවශ්‍ය කරන ඉඩකඩම් මිල දීගෙන තිබෙනවා. ඒ වගේම අපි සාකච්ඡා කරගෙන යනවා රජයත් එක්ක කොච්චි කඩේ විවතට පත්තුණු ඒ පවුල් සඳහා අවශ්‍ය කරන අයට නිවාස ලබා දීමට රජයේ උපකාර ඇතුව එය ක්‍රියාත්මක කරන්නට. විශ්වාසය ආත්ම ශක්තිය බිඳ වැටුණු මේ කතෝලික ජනතාවගේ මානසිකත්වයේ නගා සිටවීම සඳහා ගරු පූජා ප්‍රසාදිවරු, කන්‍යා සොහිරියන්, වෛද්‍යවරුන් හා විවිධ ජන කොටස් අපරිමිත සේවාවන් මේ දක්වා ඉටු කරගෙන ගියා. මේ මඩු පල්ලියට අපි ආවේ මඩු මෑණියෝ ළඟ ඉඳගෙන මහ ගැඹුරු භාවනාවක් කරන්නටයි. ඔබ දන්නවා එදා අපි පුරුණු බෝම්බෙන් තුවාල වුණේ ශරීරෙට විතරක් නෙමෙයි, මිනිස්සු ගොඩාක් දෙනෙක්ගේ ආධ්‍යාත්මය තුවාල වුණා, මිනිස්සුන්ගේ විශ්වාසය පළුදු වුණා. ඒ කටුව පිටියේ සහ කොච්චිකඩේ ජනතාවත් එක්ක මේ දවස් කීපය අපි මෙහි ගත කෙරුවේ මේ ශුද්ධ භූමියෙන් හිත සුවපත් වෙන, ගත සවිමත් වෙන, ආධ්‍යාත්මයට අලුතෙන් බලාපොරොත්තු එකතු වෙන ශුද්ධ භූමියක් නැතිතරම්. බොහොම ස්තුතියි. සෙස්සරණ ආයතනයටත් අපිට හුඟක් උදව් කරලා බොහොම ස්තුතියි. මම ජීවිතේ ලැබපු ලොකු අත්දැකීමක් මේක. ඉතින් ඇත්තටම මම ගොඩක් ස්තුතියි කියලා කියනවා කාදිනල් තුමා හරහා, සෙස්සරණ ආයතනයත් කටු පිටිය හරහා මම මේ ගමඩින් ලැබිච්ච එකත් මට ගොඩක් ස්තුතිවන්ත වෙනවා හැම කෙනාටම. පූජකතුමන්ලාට විශේෂයෙන් ස්තුතිවන්ත කරනවා. මේ වගේ සිද්ධස්ථාන ගෙනල්ලා අපේ ආධ්‍යාත්මික විශ්වාසය තවත් වැඩි දියුණු කළ නිසා. විශේෂයෙන් මේ ජනතාවත් එකතු වෙලා මේ ශුද්ධ ගනුදෙනුව කරලා අද අපි මෙතනින් පිටව යන්නේ ඇල් මැරුණු ජනතාවක් හැටියට නෙමෙයි, තුවාල වුණු ජනතාවක් හැටියට නෙමෙයි, යලි නැගිටපු දෙවියන් වහන්සේගේ ආදරය වෙනුවෙන් සාක්ෂි දරන ධර්ම දූතයෝ හැටියටයි. ප්‍රාතිහාර්ය අත් දකින්නට වඩා ප්‍රාතිහාර්ය නැති කාලේ දෙවියන් වහන්සේත් එක්ක යලි ගමනක් යන්නට, දුක කඳුල තුල දෙවියන් වහන්සේ වෙනුවෙන් සාක්ෂි දරන්නට කටුව පිටියේ කොච්චි කඩ ජනතාව සූදානමෙන් ඉන්නවා. ඒ ගමනට ඔබ අපට ආශිර්වාද පතන්න.